நயன்தாரா, ஜெய், சத்யராஜ் நடித்து வெளியாகியுள்ள அன்னபூரணி திரைப்படத்தோட முதல் நாள் வேர்ல்டு வைட் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த திரைப்படத்தோட தமிழ்நாடு வசூல் பார்த்தீங்கன்னா 1,10,00,000 மேலே வசூல் பண்ணியிருக்கு முதல் நாளில். ஆல் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 1,20,00,000 மேலே வசூல் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ் வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா 70,00,000 மேலே வசூல் பண்ணியிருக்கு. வேர்ல்டு வைடில் பார்த்தீங்கன்னா அன்னபூரணி திரைப்படம் 1,90,00,000 மேலே வசூல் பண்ணியிருக்கு. ஹரிஷ் கல்யாண் நடித்து வெளியாகியுள்ள பார்க்கிங் திரைப்படத்தோட முதல் நாள் வேர்ல்டு வைட் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்கிங் திரைப்படம் முதல் நாள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 70,00,000 மேலே வசூல் பண்ணியிருக்கு. ஆல் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் திரைப்படம் 75,00,000 மேலே வசூல் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ் வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா 50,00,000 மேலே வசூல் பண்ணியிருக்கு. பார்க்கிங் திரைப்படம் வேர்ல்டு வைடில் பார்த்தீங்கன்னா 1,25,00,000 மேலே வசூல் பண்ணியிருக்கு. ரன்பீர் கபூர் நடித்து வெளியாகியுள்ள அனிமல் திரைப்படத்தோட முதல் நாள் வேர்ல்டு வைட் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் தான் இதில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அனிமல் திரைப்படம் 40 கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 1,20,00,000 மேலே வசூல் பண்ணியிருக்கு. ஆந்திரா தெலுங்கானாவில் பார்த்தீங்கன்னா 5,50,00,000 மேலே வசூல் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா 4,20,00,000 மேலே வசூல் பண்ணியிருக்கு. கேரளாவில் பார்த்தீங்கன்னா 90,00,000 மேலே வசூல் பண்ணியிருக்கு. ஆல் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 51,80,00,000 மேலே வசூல் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸ் வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா 35 கோடி ரூபாய்க்கு மேலே வசூல் பண்ணியிருக்கு. வேர்ல்டு வைடில் பார்த்தீங்கன்னா 86,80,00,000 மேலே வசூல் பண்ணியிருக்கு. இந்த வீடியோவை லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு பாக்ஸ் ஆஃபீஸ் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பை.